வணக்கம். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி காயிலேப்பட்டியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். இது நாங்கள் செஞ்சுருக்க வந்து ஆட்டோமேட்டிக் டோர் அலாரம். இது வயசானவங்க வீட்டில் இருக்கப்ப நெட்டெல்லாம் திருடிட்டு போகிறாங்களே, அதை தடுக்கிறதுக்கு வந்து இந்த இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாங்கள் கிராமப்புறத்தில் இருக்கப்ப, நாங்கள் தோட்டத்தில் இருக்கப்ப வீடெல்லாம் அவ்வளோக்கு ஒட்டி இருக்காது. எல்லாம் தள்ளி தள்ளி இருக்கப்ப திருடிட்டு போயிடுறாங்க. அதுக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ப்ராஜெக்ட் தேவையானது ஒரு கிண்ணம், ஒரு பேட்டரி, ஒரு மோட்டார், ஒரு கிளிப். இந்த ப்ராஜெக்டை கலரில் இந்த பக்கம் ஒட்டிட்டு, இந்த ஒரு அட்டையை இந்த பக்கம் ஒட்டிட்டு, இந்த கிளிப்பில் இந்த அட்டையை கோர்த்துட்டு, இது வயசானவங்க வீட்டில் நைட்டு தூங்க போகிறப்ப இந்த பேட்டரியில் இந்த வயரை மாட்டி வச்சுட்டு போய் படுத்து தூங்கிட்டாங்கன்னா, யாராச்சும் திருட்டவங்க வந்து பின்னாடி இருந்து தள்ளுற இது கடை உடைக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா, இந்த அட்டை வெளியே எடுத்தோடனே இந்த டோர் எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த டோர் எல்லாரும் அடிக்கிறப்ப வீட்டில் இருக்க பெரியவங்கள்லாம் உஷாராகிடுவாங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லாருமே நல்லா இருக்கும்.